नक्षत्र महापुण्य काले अनुराधा नक्षत्रे वृश्चिक राशौ जातानां चंद्रशेखरेन्द्रे सरस्वती श्रीपादानां प्रीत्यर्थं पूजा वैभव आरंभ कर्म करिष्यामः पूजा वैभव आरंभ कर्म करिष्यामः प्रभुपस्पृश्य ओम अस्मिन् कलशे महातीर्थान्यावाहयामी कलशस्य मुखे विष्णुकंठे रुद्रसमाश्रितः मूले तत्र स्थितो ब्रह्मा मध्ये मातृगणा स्मृताः कुक्षौदसागरा सर्वे सप्तद्वीपा वसुंधरा ऋग्वेदोथकयजुर्वेद सामवेदोऽप्यथर्वणः अंगैश्रिजिता सर्वे कलशाम्बुसमाश्रिताः गोदावरसरस्वती नर्मदे सिन्धुकावेरिजनेऽस्मिन् सन्निधिं कुरु आयान्तु देवपूजार्थं दुरितक्षयकारकाः पूजाद्रव्याणि प्रोक्ष्य आत्मानं च प्रोक्ष्य देहो देवालयः प्रोक्तो जीवो देवस्थानतः तदेव ज्ञाननिर्माल्यं सोऽहं भावेन पूजयेत् ॐ गुङ्गुरुभ्यो नमः ॐ गङ्गणपतये नमः ॐ क्षं क्षेत्रपालकाय नमः ॐ आधारशक्त्यै नमः ॐ मूलप्रकृत्यै नमः ॐ आदिकूर्माय नमः ॐ आदिवराहाय नमः ॐ अनन्ताय नमः ॐ पृथिव्यै नमः ॐ रत्नमण्डपाय नमः ॐ रत्नवेदिकायै नमः ॐ स्वर्णस्तम्भाय नमः ॐ कल्पकवृक्षाय नमः ॐ सिद्धचामराभ्यां नमः महायोगपीठं परिकल्पयामि देहो देवालयः प्रोक्तो जीवो देवस्थनादनः तदेज्ञाननिर्माल्यं सोऽहं भावेन पूजयेत् ॐ गणानान्त्वा गणपतिगं हवामहे कविकवीनां वमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनशृण्वन्नोतिभिः सीदसादनं ॐ श्रीमहागणपतये नमः गुरवे सर्वलोकानां विषजे भवरोगिणां निधजे सर्वविद्यानां दक्षिणामूर्तये नमः गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः अपवाकिरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात् ॐ भवद्भुवस्वरामस्मिन् चित्रबिम्बे स्यां प्रतिभायां स्वैर्वारान् अनुराधानक्षत्रे वृश्चिकरासौ आविर्भूतान् चन्द्रशेखरेन्द्रसरस्वतीसंयमीन्द्रान् श्रीपादान् ध्यायामि श्रीपादान् आवाहयामि सहस्रशीर्षः पुरुषः सहस्राक्षः सहस्रपाद् सभोमिं विश्वतो भृत्वा अत्यधिष्ठद्दशाङ्गुलम् आवाहयामि पुरुष एवेदकं सर्वं यद्भूतं यच्च भव्यम् उदापृतत्वस्येशानः यदन्नेनातिरोहति आसनं समर्पयामि एतावानस्य महिमा अतो ज्यायागिश्च पुरुषः पादोऽस्य विश्वाभूतानि त्रिपादस्यापृतं दिवि पादयोस्ताभ्यं समर्पयामि त्रिपादोर्ध्वोदयत्पुरुषः पादोऽस्येहा भवात् पुनः ततो विश्वं व्यक्रामत् साशनानशने अभि अर्घ्यं समर्पयामि तस्माद्विराडजायत विराजो अधिपूरुषः स जातोऽत्यनिच्यत पश्चाद्भवमिमथो पुरः आचमनीयं समर्पयामि यत्पुरुषेण हविषा देवायज्ञपतन्वदा वसन्तोऽस्यासीदाज्यं ग्रीष्मयुग्मशरद्धभिः मधुपर्कं समर्पयामि सप्तास्यासन् परिधयः त्रिःसप्तसमिधकृताः देवायद्यज्ञं तन्वानाः अबद्धन् पुरुषं पशुं शुद्धोदकस्नानं समर्पयामि आपोहिष्ठापयो भुवः तानवूर्जे दधातन महेरणाय चक्षसे योऽवश्वतमोरसः तस्य भाजयते हनः उशतीरिव मातरः तस्मारङ्गमामवः यस्य क्षयागजन्वथ आपो जनयथातनः स्नानं समर्पयामि स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि संयज्ञं जातमग्रतः तेन देवागजन्त साधिषोर्ढयश्च ये वस्त्रोत्तरीयं समर्पयामि तस्माद्यज्ञात् सर्वहुतः संभृतं पृषदाज्यं पशुगस्ताकश्चक्रेवायव्यान् आरण्यान् ग्राम्याश्च ये उपवीदाभरणार्थं वक्षदान् समर्पयामि तस्माद्यज्ञात् सर्वहुतः
यजस्वामानुजज्ञरे छन्दागमसिजज्ञरे तस्मात् यजस्तस्मात् जायत दन्धाक्षतान् समर्पयामि तस्मादश्वा अजायन्त एकेचो भयादतः गावोहजज्ञरे तस्मात् तस्माज्जात अजावयः पुष्पमालां समर्पयामि पुष्पैः पूजयामि ॐ भवाय देवाय नमः ॐ सर्वाय देवाय नमः ॐ ईशानाय देवाय नमः ॐ पशुपतये देवाय नमः ॐ रुद्राय देवाय नमः ॐ उग्राय देवाय नमः ॐ भीमाय देवाय नमः ॐ महते देवाय नमः ॐ भवस्य देवस्य पत्न्यै नमः ॐ शर्वस्य देवस्य पत्न्यै नमः ॐ ईशानस्य देवस्य पत्न्यै नमः ॐ पशुपतेर्देवस्य पत्न्यै नमः ॐ रुद्रस्य देवस्य पत्न्यै नमः ॐ उग्रस्य देवस्य पत्न्यै नमः ॐ भीमस्य देवस्य पत्न्यै नमः ॐ महतो देवस्य पत्न्यै नमः ॐ निधनपतये नमः ॐ निधनपदान्तिकाय नमः ॐ ऊर्ध्वाय नमः ॐ ऊर्ध्वलिङ्गाय नमः ॐ हिरण्याय नमः ॐ हिरण्यलिङ्गाय नमः ॐ सुवर्णाय नमः ॐ सुवर्णलिङ्गाय नमः ॐ दिव्याय नमः ॐ दिव्यलिङ्गाय नमः ॐ भवाय नमः ॐ भवलिङ्गाय नमः ॐ शर्वाय नमः ॐ शर्वलिङ्गाय नमः ॐ शिवाय नमः ॐ शिवलिङ्गाय नमः ॐ ज्वलाय नमः ॐ ज्वललिङ्गाय नमः ॐ आत्माय नमः ॐ आत्मलिङ्गाय नमः ॐ परमाय नमः ॐ परमलिङ्गाय नमः ॐ अस्मद् आचार्यवर्येभ्यो नमः நானாவிதபரிமளபத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. அப்புறம் எல்லாரும் ஒரு பூ போடுவா, என்னால் பிச்சை பண்ணுவோம். ஒரு பூ வந்து பண்ண எல்லாரும் ஒரு பூ பண்ண வசதியாக பண்ணுறீங்க. இன்னொன்று போனீங்க வசதியாக இருக்கும். அப்படி சொல்லும்போது மாமே அந்த இதெல்லாம் ஃபேனை ஆஃப் பண்ணுற மாதிரி இந்த சுவிட்சு மாத்திரம் பார்த்து வச்சு சொல்லு. இந்த சுவிட்சுங்கிறது இப்போ இருக்கட்டும். புத்தகம் புரியல, கையில் கொடுத்துடலாம். இது தமிழில் இருக்கு அஷ்டோத்திர சதநாமாவளி. யாரோ ஒருத்தர் வச்சுங்கோ, கணீர்னு சொல்கிற மாதிரி ஒருத்தர் வச்சுங்கோ. நான் சொல்ல போகிறேன், நீங்கள் வாங்கி சொன்னால் போகிறோம். தமிழில் இருக்கு, கொஞ்சம் நல்லா ஒச்சையாக சொல்கிற மாதிரி. கொஞ்சம் நீளமாக இருக்கும் நமாவளி, நான் பிரிச்சே சொல்கிறேன் எல்லாம் சொல்கிற மாதிரி. யாராவது வருஷம் அதே கொடு. அடுத்ததில் உள்ள ஒரு 100 புஸ்தகம் போட சொல்கிறேன் அவள்கிட்ட சொல்லி. இந்த போல்டு லெட்டரில் தமிழ்லேயே எல்லோரும் வாசிக்கிற மாதிரி சமஸ்கிருதம் தெரியாது. ஓம் ஸ்ரீ சந்திரசேகர சங்கர் சந்திரசேகரேந்திர அஸ்மத் ஆச்சாரியாய நமோ நம. ஸ்ரீ சந்திரமௌழி பாதாப்ஜ மதுபாய நமோ நம. ஆச்சாரிய பாத அதிஷ்டான அபிஷிக்தாய நமோ நம. சர்வஜ்ஞா ஆச்சாரிய பகவத் ஸ்வரூபாய நமோ நம. அஷ்டாங்க யோகி சந்நிஷ்ட கரிஷ்டாய நமோ நம. சனகாதி மகாயோகி சதிருஷாய நமோ நம. ஓம் மகாதேவேந்திர ஹஸ்தாப்ஜ சஞ்சாதாய நமோ நம. ஓம் மகாயோகி விநிர்பேத்ய மகத்வாய நமோ நம. ஓம் காமகோடி மகாபீட அதீஷ்டர் அதிஷ்டாஸ்வராய நமோ நம. கலிதோஷ நிவர்த்தியைக காரணாய நமோ நம. ஸ்ரீசங்கர பதாம்போஜ சிந்தனாய நமோ நம. பாரதீகிருத ஜிஹ்வாக்ர நர்த்தனாய நமோ நம. கருணாரச கல்லோல
கடாட்சாய நமோ நம காந்தி நிர்ஜித சூரியந்து கம்பராபாய நமோ நம அமந்தானந்தகிருத் மந்த கமனாய நமோ நம அத்வைதானந்த பரித சித்ரூபாய நமோ நம கடீதட லசச்சாரு காஷாயாய நமோ நம கடாட்சமாத்திர மோக்ஷேச்சா ஜனகாய நமோ நம பாஹுதண்டல லசத்வேணு தண்டகாய நமோ நம பாலபாக லசத்பூதி புண்டரகாய நமோ நம தரஹாச ஸ்புரத்திவ்ய முகாப்ஜாய நமோ நம சுதா மதுரிமா மஞ்சு பாஷணாய நமோ நம தபனீய திரஸ்காரி ஷரீராய நமோ நம தபப்பிரபா விராஜத் சந்நேத்ரகாய நமோ நம சங்கீதானந்த சந்தோக சர்வஸ்வாய நமோ நம சம்சாராம்புதி நிர்மக்ன தாரகாய நமோ நம மஸ்தகோல்லாசி ருத்ராக்ஷ மகுடாய நமோ நம சாக்ஷாத் பரசிவாமோக தரிசனாய நமோ நம சக்ஷுர்கத தேஜோ தேஜோத்யுஜ்வலாய நமோ நம ஓம் சாக்ஷாத் கிருத ஜகன்மாத்ரு ஸ்வரூபாய நமோ நம க்வசித் பால ஜனாத்யந்த சுலபாய நமோ நம க்வசித் மகாஜனாதீவ துஷ்ப்ராபாய நமோ நம கோப்ராமண ஹிதாசக்த மானசாய நமோ நம குருமண்டல சம்பாவிய விதேகாய நமோ நம பாவனா மாத்ர சந்துஷ்ட ஹ்ருதயாய நமோ நம பவ்யாதி பவ்ய திவ்யஸ்ரீ பாதாப்ஜாய நமோ நம வ்யக்தாவ்யக்த தரானேக சித்கலாய நமோ நம ரக்த சுக்ல பிரபாமிஸ்ர பாதுகாய நமோ நம பக்தமானச ராஜீவ பவனாய நமோ நம பக்தலோச்சன ராஜீவ பாஸ்கராய நமோ நம பக்தகாம லதாகல்ப பாதபாய நமோ நம புக்திமுக்தி பிரதானேக சக்திதாய நமோ நம சரணாகத தீனார்த்த ரக்ஷகாய நமோ நம சமாதி ஷட் சமாதி ஷட் ஷட்க சம்பத் பிரதாயகாய நமோ நம சர்வதா சர்வதா லோக சௌக்யதாய நமோ நம சத நவநவாகாங்க்ஷ்ய தரிசனாய நமோ நம சர்வஹ்ருத் பத்ம சஞ்சார நிபுணாய நமோ நம சர்வேங்கித பரிஜான சமர்த்தாய நமோ நம ஸ்வப்ன தரிசன பக்தேஷ்ட சித்திதாய நமோ நம சர்வவஸ்து விபாவியாத்ம சத்ரூபாய நமோ நம தீன பக்தாவனைகாந்த தீக்ஷிதாய நமோ நம ஞானயோக பலைஸ்வர்ய மானிதாய நமோ நம பாவமாதுர்ய கலிதா பயதாய நமோ நம சர்வபூத கணாமேய சௌஹார்தாய நமோ நம மூகீபூத அநேகலோக வாக்பிரதாய நமோ நம
ಶೀತಲೀಕೃತ ಹೃತ್ತಾಪ ಸೇವಕಾಯ ನಮೋ ನಮಃ ಭೋಗಮೋಕ್ಷ ಪ್ರಧಾನೇಕ ಯೋಗಜ್ಞಾಯ ನಮೋ ನಮಃ ಶೀಘ್ರ ಸಿದ್ಧಿಕರ ಅನೇಕ ಶಿಕ್ಷಣಾಯ ನಮೋ ನಮಃ ಅಮಾನಿತ್ವಾದಿ ಮುಖ್ಯಾರ್ಥ ಸಿದ್ಧಿದಾಯ ನಮೋ ನಮಃ ಅಖಂಡೈಕ ರಸಾನಂದ ಪ್ರಬೋಧಾಯ ನಮೋ ನಮಃ ಓಂ ನಿತ್ಯಾನಿತ್ಯ ವಿವೇಕಪ್ರದ ನಿತ್ಯಾನಿತ್ಯ ವಿವೇಕ ಪ್ರದಾಯಕಾಯ ನಮೋ ನಮಃ ಪ್ರತ್ಯೇಕ ಗರ ಸಾಖಂಡ ಚಿತ್ಸುಖಾಯ ನಮೋ ನಮಃ ಇಹಾಮೂತ್ರೇರ್ಥ ಇಹಾಮೂತ್ರಾರ್ಥ ವೈರಾಗ್ಯ ಸಿದ್ಧಿದಾಯ ನಮೋ ನಮಃ ಮಹಾಮೋಹ ನಿವೃತ್ತ್ಯರ್ಥ ಮಂತ್ರದಾಯ ನಮೋ ನಮಃ ಕ್ಷೇತ್ರ ಕ್ಷೇತ್ರಜ್ಞ ಪ್ರತ್ಯೇಕ ದೃಷ್ಟಿದಾಯ ನಮೋ ನಮಃ ಕ್ಷಯವೃದ್ಧಿ ವಿಹೀನಾತ್ಮ ಸೌಖ್ಯದಾಯ ನಮೋ ನಮಃ ತೂಲಾಜ್ಞಾನ ವಿಹೀನಾತ್ಮ ತೃಪ್ತಿದಾಯ ನಮೋ ನಮಃ ಮೂಲಾಜ್ಞಾನ ಬಾಧಿತಾತ್ಮ ಮುಕ್ತಿದಾಯ ನಮೋ ನಮಃ ಭ್ರಾಂತಿ ಮೇಘ ಉಚ್ಚಾಟನ ಪ್ರಭಂಜನಾಯ ನಮೋ ನಮಃ ಶಾಂತಿವೃಷ್ಟಿ ಪ್ರದಾಮೋಘ ಜಲದಾಯ ನಮೋ ನಮಃ ಏಕಕಾಲಕೃತ ಅನೇಕ ದರ್ಶನಾಯ ನಮೋ ನಮಃ ಏಕಾಂತಭಕ್ತ ಸಂವೇದ್ಯ ಸ್ವಗತಾಯ ನಮೋ ನಮಃ ಶ್ರೀಚಕ್ರರಥ ನಿರ್ಮಾಣ ಸುಪ್ರಥಾಯ ನಮೋ ನಮಃ ಶ್ರೀಕಲ್ಯಾಣಕರ ಅಮೇಯ ಸುಶ್ಲೋಕಾಯ ನಮೋ ನಮಃ ಆಶ್ರಿತ ಆಶ್ರಣೀಯತ್ವ ಪ್ರಾಪಕಾಯ ನಮೋ ನಮಃ ಅಖಿಲಾಂಡೇಶ್ವರಿ ಕರ್ಣ ಭೂಷಕಾಯ ನಮೋ ನಮಃ ಸಶಿಷ್ಯ ಗಣಯಾತ್ರ ವಿಧಾಯಕಾಯ ನಮೋ ನಮಃ ಸಾಧುಸಂಘ ಅನುಮತಾಮೇಯ ಚರಣಾಯ ನಮೋ ನಮಃ ಅಭಿನ್ನಾತ್ಮೈಕ್ಯ ವಿಜ್ಞಾನ ಪ್ರಬೋಧಾಯ ನಮೋ ನಮಃ ಭಿನ್ನಾಭಿನ್ನ ಮತೈಶ್ಚಾಪಿ ಪೂಜಿತಾಯ ನಮೋ ನಮಃ ತತ್ತದ್ವಿಪಕ ತತ್ವದ್ವಿಪಾಕ ಸದ್ಬೋಧ ದಾಯಕಾಯ ನಮೋ ನಮಃ ತತ್ತತ್ತತ್ ಭಾಷಾ ಪ್ರಕಟಿತ ಸ್ವಗೀತಾಯ ನಮೋ ನಮಃ ತತ್ರ ತತ್ರ ಕೃತ ಅನೇಕ ಸತ್ಕಾರ್ಯಾಯ ನಮೋ ನಮಃ ಚಿತ್ರಚಿತ್ರ ಪ್ರಭಾವ ಪ್ರಸಿದ್ಧಿಕಾಯ ನಮೋ ನಮಃ ಲೋಕ ಅನುಗ್ರಹ ಕೃತ್ ಕರ್ಮ ನಿಷ್ಠಿತಾಯ ನಮೋ ನಮಃ ಲೋಕೋದ್ಧತಿ ಮಹದ್ಭೂರಿ ನಿಯಮಾಯ ನಮೋ ನಮಃ ಸರ್ವವೇದಾಂತ ಸಿದ್ಧಾಂತ ಸಮ್ಮತಾಯ ನಮೋ ನಮಃ ಕರ್ಮ ಬ್ರಹ್ಮಾತ್ಮಕರಣ ಮರ್ಮಜ್ಞಾಯ ನಮೋ ನಮಃ ವರ್ಣಾಶ್ರಮ ಸದಾಚಾರ ರಕ್ಷಕಾಯ ನಮೋ ನಮಃ ಧರ್ಮಾರ್ಥ ಕಾಮಮೋಕ್ಷ ಪ್ರದಾಯಕಾಯ ನಮೋ ನಮಃ ಪದವಾಕ್ಯ ಪ್ರಮಾಣಾದಿ ಪಾರೀಣಾಯ ನಮೋ ನಮಃ ಪಾದಮೂಲ ನತಾನೇಕ ಪಂಡಿತಾಯ ನಮೋ ನಮಃ ವೇದಶಾಸ್ತ್ರಾರ್ಥ ಸದ್ಗೋಷ್ಠಿ ವಿಲಾಸಾಯ ನಮೋ ನಮಃ ವೇದಶಾಸ್ತ್ರ ಪುರಾಣಾದಿ ವಿಚಾರಾಯ ನಮೋ ನಮಃ ವೇದ ವೇದಾಂಕ ತತ್ವ ಪ್ರಬೋಧಕಾಯ ನಮೋ ನಮಃ ವೇದ ಮಾರ್ಗ ಪ್ರಮಾಣ ಪ್ರಖ್ಯಾಪಕಾಯ ನಮೋ ನಮಃ ನಿರ್ನಿದ್ರ ತೇಜೋಭಿಜಿತ
निद्राढ़ियाय नमो नमः निरंतर महानंद संपूर्णाय नमो नमः स्वभाव मधुरोदार गांभीर्याय नमो नमः सहजानंद संपूर्ण सागराय नमो नमः अनाद बिंदु कलातीत वैभवाय नमो नमः वाद भेद विहीनात्म बोधकाय नमो नमः द्वादशानंद महापीठ निषण्णाय नमो नमः देशकाल परिच्छिन्न दृग्रूपाय नमो नमः निर्माण शांतिमहित निश्चलाय नमो नमः निर्लक्ष्य लक्ष्य संलक्ष्य निर्लेपाय नमो नमः श्री षोडशांत कमल सुस्थिताय नमो नमः श्री चंद्रशेखरेन्द्र श्री सरस्वत्यै नमो नमः अस्मत् आचार्यवर्येभ्यो नमः श्री गुरवे नमः श्री परमगुरवे नमः ओम परमेष्ठी गुरवे नमः ओम परापर गुरवे नमः अस्मत् शंकराचार्य स्वामिभ्यो नमः नानाविध परिमल पत्रपुष्पाणि समर्पयामि हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय शंकर हर हर शंकर जय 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 जय अपु हर हर शंकर जय जय शंकर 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 யாராவது ஒருத்தர் குரு கீர்த்தனையில் ஒரே ஒரு பாட்டு பாடுங்க அது ஆச்சுன்னா மேல்கொண்டு தூபம் தீபம் நைவேத்தியம் மந்திர புஷ்பம் அப்புறம் நிறைய பாட்டு பாடலாம் ஒரே ஒரு பாடல் யாராவது ஒருத்தர் பாடுங்க பெரியவாள் பேரில் கூப்பிடுறேன்
வருஷம் பூஜையில் இருக்கேங்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன். அஸ்மதாச்சாரியவர்யேபியோ நமஹ. தூபமாக்ரபயாமி தூபானந்தமிதம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் தை யஜ்ஞம் வர்ஷசி ப்ரோக்ஷ சந்திரமா மனசோ ஜாதஹ சக்ஷோ சூர்யோ ஜாயத முகாதிந்திரஶ்ச அக்னிஶ்ச ப்ராணாத் வாயுரஜாயத. அஸ்மதாச்சாரியவர்யேபியோ நமஹ. மங்களதீபம் சந்தர்சயாமி தூபதீபானந்தரம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி பூர்புவஸ்ஸுவஹ. ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்ஸவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி யோ யோ ந ப்ரசோதயாத். தேவசவித ப்ரசுவா சத்யம் குர்தே ந பரிஷிஞ்சாமி. அமிர்தம் பவது அமிருதோபஸ்வரணமசி. ஓம் பிராணாய ஸ்வாஹ. ஓம் அபானாய ஸ்வாஹ. ஓம் யானாய ஸ்வாஹ. ஓம் உதானாய ஸ்வாஹ. ஓம் சமானாய ஸ்வாஹ. ஓம் பிரம்மணே ஸ்வாஹ. மதுவாதாரதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவஹ மாத்வீர்ன சந்தோஷதீஹி மதுநக்த முதோஷசி மதுபத்மார்த்தி பகும்ரஜஹ. மதுத்யௌரஸ்துனஃ பிதா மதுமான்னோ வனஸ்பதிர் மதுமாகம் அஸ்து சூர்யஹ. மாத்வீர்கவோ பவந்து நஹ மது மது மது. அஸ்மதாச்சாரியவர்யேபியோ நமஹ. சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சம்யமீந்திரேபியோ நமஹ. இதம் சணகம் ஆம்ரபலம் நாளிகேலகண்டத்வயம் கதலீஃபலானி மகாநைவேத்யம் நிவேதயாமி. அமிர்தாபிதானமசி ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி பூர்புவஸ்ஸுவஹ. நாப்யா ஆசீதந்தரிக்ஷம் சீர்ஷ்ணோத்யௌ சமவர்த்தத பத்யாம் பூமிர்திசஸ்ரோத்ராத் ததா லோகா கும்பகல்பயன் மனசா கற்பூரதாம்பூலம் நிவேதயாமி. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. ஓம் வேதாஹமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே சர்வாணி ரூபோணி விசித்யதீர நாமானி கிருத்வாபிபதநயதாஸ்தே. சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜாசன் ராஜ்யோ வாசுதேன ஏததே. தேவசுபா மேதானி ஹவீகும்ஷி பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகும் சபாஹ தயேவாஸ்மி சவாம் பிரயச்சந்தி தயேனம் புனசுவந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி. சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சம்யமீந்திரேபியோ நமஹ. அஸ்மத் ஆச்சாரியவர்யேபியோ நமஹ. அபராத க்ஷமாபணார்த்தம் திவ்ய மங்கள பிராப்தியர்த்தம் அகண்ட கற்பூர நைராஜனம் தரிசயாமி ரிக்ஷாம் தாரயாமி. ஓம் ஹர ஓம் ஹர ஓம் ஹர. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி மத்யமிதம் வாதே நசகரேண ரக்ஷா. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யஜேவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அக்னிர்வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி. யோ அக்னேராயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஆபூவா அக்னேராயதனம் ஆகதனவான் பவதி. யஜேவம் வேத யோபாமாயதனம் வேத ஆகதனவான் பவதி. வாயுர்வா அபாமாயதனம் ஆகதனவான் பவதி. யோ வாயோராயதனம் வேத ஆகதனவான் பவதி. ஆகதனவான் பவதி. யஜேவம் வேத யோபாமாயதனம் வேத ஆகதனவான் பவதி. அஸௌ வை தபன்னபாமாயதனம் ஆகதனவான் பவதி. யோ முஷ்யதபத ஆயதனம் வேத ஆகதனவான் பவதி. ஆபோ வா அமுஷ்யதபத ஆயதனம் ஆகதனவான் பவதி. யஜேவம் வேத யோபாமாகதனம் வேத ஆகதனவான் பவதி. சந்திரமாவா அபாமாகதனம் ஆகதனவான் பவதி. யஷ்சந்திரமச ஆயதனம் வேத ஆகதனவான் பவதி. ஆபோ வை சந்திரமச ஆயதனம் ஆகதனவான் பவதி. யஜேவம் வேத யோபாமாகதனம் வேத ஆகதனவான் பவதி. நக்ஷத்ராணி வா அபாமாயதனம் ஆகதனவான் பவதி. யோ நக்ஷத்ராணாம் ஆயதனம் வேத ஆகதனவான் பவதி. ஆபோ வை நக்ஷத்ராணாம் ஆயதனம் ஆகதனவான் பவதி. யஜேவம் வேத யோபாமாயதனம் வேத ஆகதனவான் பவதி. சம்வத்சரோ வா அபாமாயதனம் ஆகதனவான் பவதி. யஸ்ஸம்வத்சரஸ்யாயதனம் வேத ஆகதனவான் பவதி.
ആപോ വി സംവത്സരസ്യാഗതനം ആഗതനവാൻ ഭവതി യജേവം വേദ യോപ്സുനാവം പ്രതിഷ്ഠിതാം വേദ പ്രത്യേപതിഷ്ഠതി രാജാധിരാജായ പ്രസഹ്യ സാഹിനേ നമോ വയം വൈ ശ്രവണാജ കുർമഹേ സമേ കാമാൻ കാമകാമായ മഹ്യം കാമേശ്വരോ വൈ ശ്രവണോ ദദാതു കുബേരായ വൈ ശ്രവണായ മഹാരാജായ നമഃ ഓം തത് ബ്രഹ്മാ ഓം തത് വായുഃ ഓം തദാത്മാ ഓം തത് സത്യം ഓം തത് സർവം ഓം തത് പുരോർനമഃ അന്തഃസ്വരതി ഭൂതേഷു ഗുഹായാം വിശ്വമൂർത്തിഷു ത്വം യജ്ഞസ്ത്വം വഷട്കാലസ്ത്വമിന്ദ്രസ്ത്വം രുദ്രസ്ത്വം വിഷ്ണുസ്ത്വം ബ്രഹ്മത്വം പ്രജാപതിഃ ത്വം തദാപ ആപോ ജ്യോതിരസോമൃതം ബ്രഹ്മ ഭൂർഭുവസ്സുവരോ ന കർമ്മണാ ന പ്രജയാധനേന ത്യാഗേനൈകേ അമൃതത്വമാനുഷുഃ പരേണ നാകന്നിഹിതം ഗുഹായാം വിഭ്രാജതയതയോ വിശന്തി വേദാന്ത വിജ്ഞാന സുനിശ്ചിതാർത്ഥ സന്യാസ യോഗാദ്യതയ ശുദ്ധ സത്വാഹ ഹേ ബ്രഹ്മലോകേതു പരാന്തകാലേ പരാമൃതാത് പരിമുച്യന്തി സർവേ ദഹ്രം വിപാപം പരമേഷ്മഭൂതം യത്പുണ്ഡരീകം പുരമധ്യസഗസ്തം തത്രാപി ദഹ്രം ഗഗനം വിശോകസ്തസ്നികദന്തസ്തുപാസിതവ്യം യോ വേദാദോ സ്പരഃ പ്രോക്തോ വേദാന്തേ ജ പ്രതിഷ്ഠിതഃ തസ്യ പ്രകതരേനസ്യ ജഃ പരസ്സ മഹേശ്വരഃ ധാതാ പുരസ്താദ്യമുദാ ജഹാര ശക്രഃ പ്രവിദ്വാൻ പ്രതിശശ്ചതസ്രഃ തമേവം വിദ്വാനമൃതയഃ ഭവതി നാന്യഃ പന്ഥ അയനായ വിദ്യതേ യജ്ഞേന യജ്ഞമകജം തദേവാഃ താനി ധർമാണി പ്രഥമാന്യാസന് തേഹനാകം മഹിമാനസ്തുതന്തേ യത്ര പൂർവേ സാധ്യാസന്തി ദേവാഃ സൊല്ലുങ്കോ ജാതി ചമ്പക പുന്നാക മല്ലിക ബകുളാദിഭിഹി പുഷ്പാഞ്ജലിം പ്രദാസ്യാമി സ്വീകുരുഷ്വ മഹേശ്വര ചന്ദ്രശേഖരേന്ദ്ര സരസ്വതി ശ്രീ അസ്മത് ആചാര്യായ നമോ നമഃ വേദോക്ത മന്ത്രപുഷ്പാഞ്ജലിം സമർപ്പയാമി. പ്രദക്ഷിണ മന്ത്രം അപ്പടി ഓം യാനി കാനി ച പാപാനി ജന്മാന്തരകൃതാനി ച താനി താനി വിനശ്യന്തി പ്രദക്ഷിണ പദേ പദേ സദ്യോ ജാതം പ്രപദ്യാമി സദ്യോ ജാതായ വൈ നമോ നമഃ ഭവേ ഭവേ നാതി ഭവേ ഭവസ്വ മാം ഭവോദ്ഭവായ നമഃ വാമദേവായ നമോ ജ്യേഷ്ഠായ നമ ശ്രേഷ്ഠായ നമോ രുദ്രായ നമഃ കാലായ നമഃ കലവികരണായ നമോ ബലവികരണായ നമോ ബലപ്രമഥനായ നമഃ സർവഭൂതദമനായ നമോ മനോന്മനായ നമഃ അഘോരേഭ്യോഥോരേഭ്യോ ഘോരഘോരതരേഭ്യഃ സർവേഭ്യസർവസർവേഭ്യോ നമസ്തേ അസ്തു രുദ്രരൂപേഭ്യഃ തത്പുരുഷായ വിദ്മഹേ മഹാദേവായ ധീമഹി തന്നോ രുദ്രഃ പ്രചോദയാത്. ഈശാനസർവവിദ്യാനാം ഈശ്വരസർവഭൂതാനാം ബ്രഹ്മാധിപതിർബ്രഹ്മണോധിപതിർബ്രഹ്മാ ശിവോ മേ അസ്തു സദാശിവോ. നമോ ഹിരണ്യബാഹവേ ഹിരണ്യവർണ്ണായ ഹിരണ്യരു ഹിരണ്യപതയേംബികാപതയ ഉമാപതയേ പശുപതയേ നമോ നമഃ. നഗൃഷ്വൈരസമായുതൈഃ കാലൈർഹരിത്വമാപന്നൈഃ ഇന്ദ്രായാഹ്യ സഹസ്രയുഗ് അഗ്നിർബിഭ്രാഷ്ടിവസനഃ വായുശ്വേദസികദ്രുകഃ സംവത്സരോ വിഷോവർണ്ണൈഃ നിത്യാസ്തേനുചരാസ്തവ സുബ്രഹ്മണ്യോകം സുബ്രഹ്മണ്യോകം സുബ്രഹ്മണ്യോം ഗുരുർബ്രഹ്മാ ഗുരുർവിഷ്ണുർഗുരുർദേവോ മഹേശ്വരഃ ഗുരുസാക്ഷാത് പരം ബ്രഹ്മ തസ്മൈ ശ്രീ ഗുരവേ നമഃ. ഗുരവേ സർവലോകാനാം ഭജേ ഭവരോജിനാം നിധജേ സർവവിദ്യാനാം ദക്ഷിണാമൂർത്തയേ നമഃ. അപാകരുണാസിന്ധും ജ്ഞാനദം ശാന്തരൂപിണം ശ്രീചന്ദ്രശേഖരഗുരും പ്രണമാമി മുദാൻബഹം. എട്ട് ശ്ലോകത്തിനാണ് എട്ട് നമസ്കാരം. തോട്ടകാഷ്ടകൊണ്ട പേര് ഇത് വെള്ളപ്പുറങ്ങി നിന്നുണ്ട് കൊല്ലാറും. വിദിതാഖിലശാസ്ത്രസുധാജലധേ മഹിതോപനിഷത്കഥിതാർത്ഥനിധേ ഹൃദയേ കലയേ വിമലം ശരണം ഭവശങ്കരദേശികമേ ശരണം കരുണാവരുണാലയ പാലയ മാം ഭവസാഗരദുഃഖവിദൂനഹൃദം രചയാഖിലദർശനതത്വവിദം ഭവശങ്കരദേശികമേ ശരണം ജനതാ സുഹിതാ ഭവിത നിജബോധ വിചാരണ ചാരുമതേ കലയേശ്വര ജീവ വിവേകവിദം ഭവശങ്കരദേ മേ ശരണം
भवयेव भवानिति मे नितरं समजायत चेतसि कौतुकिता मम वारय मोह महाजलधिं भवशं देशिकमे शरणं सुकृतेऽधिकृते बहुधा भवतो भविता समदर्शन लालसता अतिदीनमिमं परिपालय मां भवशंकर देशिक मे शरणं जगतीमवितुं कविता हृदयो विचरन्ति महामहसश्चलतः अहिमां सूरिवात्र विभासि गुरो भवशंकर देशिक मे शरणं गुरुपुङ्गवपुङ्गवकेतनते समतामयतां न हि कोऽपि सुधीः शरणागतवत्सलतत्परिधे भवशं देशिकमे शरणं विदिता न मया विशदैककला न च किञ्चन काञ्चनमस्ति गुरो द्रुतमेव विधेहि कृपां सहजां भवशङ्कर देशिकमे शरणम्। காஞ்சிபுர படத்துக்காக ஒரு ஸ்வஸ்தி வாசனம் ஒன்று உண்டு, அது சொல்கிற வழக்கம் உண்டு, அது சரியாக முதல்ல சொல்லணும். அதை இப்போ நான் ஆரம்பிச்சுடுறேன், அடுத்த பூஜையிலேருந்து முதல்ல சொல்லிவிட்டு அது ஆரம்பிக்கிற மாதிரி. ஓம் ஸ்வஸ்தி ஸ்ரீமத் அகில பூமண்டலாலங்கார த்ரயஸ்த்ரிம்சத் கோடி தேவதா தேவதா சவித ஸ்ரீ காமாட்சி தேவீசநாத ஸ்ரீமத் ஏகாம்ரநாத ஸ்ரீ மகாதேவீசநாத ஸ்ரீ ஹஸ்தகிரிநாத சாட்சாத்கார பரமாதிஷ்டான சத்யவிரத நாமாங்கித காஞ்சி திவ்ய க்ஷேத்ரே சாரதா மட சுஸ்திதானாம் அதுலித சுதார சுதாரச மாதுரிய கமலாசன காமினி தம்மில்ல சம்புல்ல மல்லிகா மாலிகா நிஷ்யந்த மகரந்தரி சௌவஸ்திக வாங்ககும்ப விஜம்பணானந்த துந்துலித மனீஷி மண்டலானாம் அனவரதாத்வைத வித்யா வினோதரசிகானாம் நிரந்தராலங்கிருதீகிருத சாந்தி தாந்தி பூம்னாம் சகல புவனயக்க பிரதிஷ்டாபக ஸ்ரீசக்கர பிரதிஷ்டா விக்யாத யசோலங்கிருதானாம் நிகில பாஷண்ட ஷண்ட கண்டகோத்காடனேன விசதீகிருத வேத வேதாந்த மார்க்க ஷண்பத பிரதிஷ்டாபகாச்சாரியாணாம் ஸ்ரீமத் பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரிய வர்ய ஸ்ரீ ஜெகத்குரு ஸ்ரீமத் சங்கர பகவத்பாதாச்சாரியாணாம் அதிஷ்டாசனே சிம்ஹாசனாபிஷிக்த ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சம்யமீந்திராணாம் அந்தே வாசவர்ய ஸ்ரீமத் ஜெயேந்திர சரஸ்வதி ஸ்ரீபாதாராம் தொதந்தே வாசவர்ய ஸ்ரீமத் சங்கர் விஜயேந்திர சரஸ்வதி ஸ்ரீபாதானாஞ்ச சரணாரவிந்தயோ சாஞ்சலிம் சாஞ்சலி பந்தம் பிரணாம நமஸ்குர்மஹ ஓம் குரவே சர்வலோகானாம் பஷஜே பவரோஜினாம் விததே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தஜே நமஹ குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குரு தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ அஸ்மத் குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி காயேன வாசா மனசேந்திரியர் வா புத்யாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ அஸ்மத் ஜகத்குரவ ப்ரீயந்தாம். பாரத தேசம் மட்டும் இல்லாதக்கு உலகம் பூரா இன்றைய தினம் இந்த தினத்தில் அனுஷ பூஜையை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கா, ஒரு சின்ன ஸ்கேல்லையோ பெரிய ஸ்கேல்லையோ. அட்லீஸ்ட் அவள் ஆத்திரத்தனத்தனையாக பண்ணுறா, ஒரு படத்தை வச்சு அஷ்டோத்திர வாசி தூபம் தீபம் காமிச்சு அவளை பூஜை பண்ணி அவளுடைய ஆரீஸ்வரும் அதை மகனாக போகிறோம், வேறு ஒன்றும் தேவையில்லைங்கிற எண்ணத்தில் உலகம் பூரா கொண்டாடக்கூடிய ஒரு வைபவம் அனுஷ நட்சத்திர பூஜை, மகாபிரிவா பூஜை. மகாபிரிவா அப்படின்னா அவள் எந்த தேவதா ஸ்வரூபம்னு ஒரு கேள்வி வருதோ இல்லையோ, எல்லா தேவதையும் பார்க்கலாம். அவள் புள்ளியாரை பார்க்கலாம், முருகனாக பார்க்கலாம், அம்பாளை பார்க்கலாம், சிவனாக பார்க்கலாம், விஷ்ணுவாக பார்க்கலாம், பஞ்சபூதமாக பார்க்கலாம், ஆஞ்சநேயராக பார்க்கலாம், எல்லா விதமான தேவதைகளும் அவளுக்குள்ள அந்தர்கதம், எல்லா தேவதைகள்கிட்டையும் இவர் அந்தர்கதம். அந்த மாதிரி உள்ள ஒரு புண்ணிய புருஷர். இப்போ பேசின்னு இருப்போம், இந்து தர்மத்தையும் முதல் வர்ணத்தாளுடைய வேதம் சொல்லக்கூடிய அந்த வைபவத்தை காப்பாற்றக்கூடிய தர்மத்தையும் மறைமுகமாக இருந்துட்டு யாருக்கும் தெரியாதக்கு தத் ரகசியம் பவதிங்கிற மாதிரி அதை பற்றி பேசாதக்கு இதை பண்ணினா போதும் எல்லாம் நன்னாக இருப்பாங்கிறத மட்டும் சொல்லி இன்னொரு 1000 வருஷத்துக்கு அவளுடைய கைங்கறிஞர் வந்து நம்மளை காப்பாற்ற போகிறது. ஒரு 50 வருஷம் இருந்தால் வேதங்கள்லாம் ரொம்பவே அமைஞ்சி போயிடுது.
வேத பாடசாலையில் வித்தியார்த்திகள் கிடையாது, வேதாத்தியனம் கிடையாது. வேதம் வாசியவாளுக்கு சரியான ஒரு மரியாதையோ அங்கீகாரமோ ஒரு உபச்சாரமோ ஒரு ரிசப்ஷனோ ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி இருந்த காலத்தில் அப்போ தான் மகான்கள்லாம் சம்பவிக்கிறாங்கிற மாதிரி சாஸ்திரங்கள். சம்பவ அபயுகே யுகேன்னா இவருக்கும் பொருந்தும். அது மகான்கள்லாம் அவளுடைய பிரார்த்தனை என்ன தெரியுமோலையோ, அவள் பண்ணக்கூடிய பூஜையெல்லாம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அமையாது பிரார்த்தனையெல்லாம். பிரபஞ்சம் பூரா காப்பாற்றுறதுக்கு என்ன உண்டோ அதுக்காக மனக்கெடுவா மகான்கள்லாம். எல்லோரும் இப்படி தான் இருந்துட்டுருக்கா, அது மாட்டுக்கிறது கிடையாது. அதில் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இப்போ மகாபரிவா இருக்கிறதுனால தான் வேதம் அழியாமல் இருந்துட்டுருக்கு. இன்றைக்கி அழிஞ்சு போகிற லெவலில் ஆயிடுத்து. அத்தியனம் பண்ணவள்லாம் இனிமேல் வேதாத்தியனம் பண்ண வேண்டாம். வரவேற்பும் இல்லை, பொருளாதார வசதியும் இல்லை, அப்புறம் நிந்தனைகள் இருந்துட்டுருக்கு. இதை வேதத்தை காப்பாற்றுறது பெரிய விஷயம் வேறு, லௌகிகமாக வாஷா அதான் சம்பாதிச்சுன்னு போயிடலாம். இதில் வந்து அந்த வசதியும் கிடையாது, இருக்கிறக்க ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதே தான். ஒரு 70 வருஷம் இருந்தாலும் மகாபரிவாளுடைய இந்த கைங்கரியங்கள்லாம் ஆரம்பித்தது. அங்கங்கே வேத பாடசாலை, அங்கங்கே வேதாத்தியனம், வித்தியார்த்திகள்லாம் வந்து ஆக்ஷன் வருது. பிரபுக்கள்கிட்ட பக்தியாக உள்ளவாழ்கிட்ட வேத பெருமையெல்லாம் எடுத்து பேசுறது, இதெல்லாம் பண்ணி பிரிவா எல்லாரையும் பிடிச்சி இழுத்து போட்டு பண்ணிடலாம். மகாபிரிவா எல்லாரும் தெரிஞ்ச கதை தான் அது. அப்போது பல குடும்பங்களில் வேதாத்தியனம் போறோன்னும் வெளில வந்துட்டா பிரிவாள்லாம். பசங்கள்லாம் அப்படி லௌகிகமான படிக்க படிக்க வச்சு அவள் கொஞ்சம் சொல்லி கொடுத்தா. ஆனால் வேதத்தை பூரா காப்பாற்றுறதுக்கு ஒரு மகானால தான் முடியுங்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் மகாபிரிவா. போன மாதம் போன மனுஷத்தும் போது கலிஃபோர்னியா இருவாயிலேருந்து ஒரு தம்பதிகள் அவள் வித் பரிகாரமாக சேர்ந்து வந்து நம்ம திருவனந்தபுரத்து மடத்தில் வந்து வைபவம் நடத்தினான். 6 நாளைக்கு நாங்கள்லாம் பேர்ந்தோம் அதுக்கு. அவள் பெரியவாள்லாம் அவள்கிட்ட இருந்தவ, அவள் தான் லௌகிகமாக நன்னாக இருந்துட்டுருக்கா அந்த ஊரில். அவள் அங்கே வந்து 6 நாளைக்கு நடந்தது இங்கே, நாங்கள்லாம் பேர்ந்தோம் இங்கே. முழுக்க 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 மகாபரிவா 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 மகாபரிவா. வேறு தெய்வத்தை அவள் கொண்டாடுறதே இல்லை, ஏன்னா எல்லாம் இங்கே வந்துட்டாள். அந்த பாவத்தினால கொண்டாடுறதில்லை. மற்ற தெய்வம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நன்னா நம்ம புரிஞ்சுக்கணும், போடுறது பேசுகிறதே சரியாக பேசணும். எல்லாமே அவள் அந்தர்கதன்னு ஆயாச்சுனாக்க தனியாக ஒன்றும் பண்ண வேண்டாமே. ஒரு விருட்சம் இருக்குது, விருட்சத்தில் வேறு தினம் ஊற்றியாச்சுன்னா அங்கங்கே புஷ்பங்கள் பழங்கள் போகிற மாதிரி தீர்த்தம் பயிற்சேற மாதிரி எல்லா பயிற்சேரும் ஒன்று இருக்கும்போது அதை சரியாக புரிஞ்சுனாச்சுன்னா அப்புறம் எதை எடுத்து போவா? ஒரு சிந்தனை இந்த இடத்துல. அது எல்லா தெய்வத்தையும் கொண்டாடி ஆகணும். ஆமாம், பிரதோஷம்னா பரமேஸ்வரன், திருவண சிரவண நட்சத்திரம்னா பெருமாள், சதுர்த்தின்னா பிள்ளையார், ஷஷ்டின்னா சுப்பிரமணியசுவாமி, எல்லாம் கொண்டாடி தனித்தனியாக கொண்டாடி ஆகணும். அதில் மாற்றமே கிடையாது. கொண்டாடும் போது அந்த சுவாமிகிட்ட இவாளை பார்க்கலாம் போ, அப்படி அர்த்தம் அந்த இடத்துல. சரியாக புரிஞ்சுக்கணும்ல, எல்லாமே வசந்தது தான். அப்போது மகாபரிவா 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 மகாபரிவான்னு மாற்றி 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 அதான் சொல்லிட்டு இருப்பா. அதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காவா, சரியமாக இருந்துட்டுருக்காவா. சொல்கிறேன், அங்கேருந்து இங்கே வந்து மத்தியாஜுலத்தில் உள்ள பரமேஸ்வரன் தான் சக்தி வாய்ந்த மூர்த்தி அப்படிங்கிறது அவள்கிட்ட பயிற்சி வந்து நடந்தது. அது இன்னொன்று, நல்ல சத் விஷயங்கள்லாம் எல்லாத்தையும் போய் சேராதுன்னா அந்த மன எல்லாத்தையும் போய் சேர்ந்துருக்கா அர்த்தம் வேறது. ஆனால் எல்லாத்தையும் போய் சேர்ற மாதிரி சந்தர்ப்பத்தை பகவான் கொடுப்பார். கொடுக்கும்போது நம்ம அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அந்த பிராப்தி இல்லாதவள்லாம் பாபிகள் நான் சொல்ல வரல. அந்த பிராப்தம் வரும் சந்தர்ப்பத்தில், வரும்போது அதுலேருந்து கெட்டியாக பிடிச்சின்னு ஏறுவான்னு இருக்கோ இல்லையோ, அந்த மாதிரி மகாபரிவாளுக்கு பிடிக்காத விஷயம் அமெரிக்காவுக்கு போகிற சமாச்சாரம் எல்லாருக்கும் தெரியும். அது இல்லை போகலாமா கேட்பா. எத்தனையோ ஆத்துல பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவாள்லாம் போகாதே சொல்லி ததாஸ்து பிரிவா போகலேன்றது மாதிரி நிறைய பேர் இருக்கா. இப்போ 45வது ஜிஎர் இருக்காரு, ரங்கராஜ ரங்கராஜ கணபாடிகள் பூர்வாசிரம பேர். நாங்கள்லாம் ஒன்றாத்தியம் பண்ணோம், எல்லாம் கூப்பிட்டு இருந்தா அவள்கிட்ட. ரங்கராஜா உனக்கு அங்கே போய் தான் ஆகணும்னு இருக்கா. சரி, உங்கள் அப்பா மடப்பள்ளியில் வந்து கைஞ்சறி பண்ணின்னு இருக்கார், வாஸ்தவந்தான். 3 தங்கைகள் உனக்கு, கஷ்டம்தான். இத்தனை நாளாக பார்த்தன பெருமாள் வந்து அவளை பார்த்துக்க மாட்டாளே. நீ தர்மசாஸ்திரம் வாசிக்க, கீதை வாசிச்சிருக்க, பிரம்மசூத்திரம் வாசிச்சிருக்க, அவாரோ கூப்பிட்றா அவாரோ கூப்பிட்றான்னு போகிறேன்னு கேட்க வரையே இது சரின்னு படுறதா, உனக்கே சரியாக படுறதா ரங்கராஜான்னு கேட்டாகும். இதெல்லாம் வந்து யூடியூப்பில் 65வது ஜிஆர் மெய்க்கு வச்சுட்டு இறஞ்சி பேசியிருக்கார். அவர் எல்லாம் இங்கெல்லாம் பார்த்துட்டு போயிருந்தீங்க.
கலபடல. அது மட்டும் இல்லை, அந்த விசிஷ்டாத்வைதத்தில் உள்ள வந்த பெரியவாளில் சன்னியாசிகளில் நம்ம பெரியவாளை சாதிச்சு பேசின ஒரே ஒரு புண்ணிய புருஷர் அவர். அப்படிலாம் இருக்கும்போது பெரியவாளுக்கு சந்தர்ப்பத்தில் கேட்டுருப்பார், வேண்டாம் வேண்டாம் பார், முடிஞ்ச வரைக்கும் அந்த ஊரை நாங்கள் அத்தியனம் பண்ணும்போது வேத பாடசாலையில் வந்து லட்டிசிட்டு கிடையாது, ஹரிக்கன் லைட்டு தான், நாங்கள்லாம் ஹரிக்கன் வச்சு நல்லா அலமுவோம், நாங்கள் முறை போட்டுருவா, இன்றைக்கி ராமநாதன் இன்னைக்கு கிருஷ்ணன்னு போட்டுருவா, விளக்கேற்றி வைக்கணும், முதல் நாள் சாயங்காலம் அது அலம்பு எல்லாமே வைக்கணும், சாணி போட்டு அலம்புவோம், படிச்சுட்டு இருக்கும் அந்த கண்ணாடி அந்த ஹரிக்கன் விளக்கு. அந்த மாதிரி நம்மளுடைய நம்மளுடைய புண்ணியங்கள் பூஜைகள் காப்பாற்றப்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் சிஸ்டம் சரியாக இருந்ததுனால தான் காப்பாற்றப்படும் இருக்கோம். நல்ல ஒரு வியாதிக்கு நல்ல மருந்து சாப்பிடும்போதும் எப்படி பத்தியம் முக்கியமோ, பத்தியம் இல்லாமல் மருந்து வேலை செய்யாதோ, அதே மாதிரி இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் அந்த பக்திக்கு வந்து அந்த பூஜைக்கு வந்து பலன் குறையும் இருக்கோம் இல்லையோ. சர்வஜாக்கிரதையாக இருந்த புண்ணிய புருஷர் கடைசியாக அவர் ஒருத்தர் தான் இருந்திருக்கார். காலதேச வர்த்தமானம் மாறின்ட்டுருக்கு, மாத்தின்றாகணுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதையும் நம்ம ஏற்றுப்போம், வேண்டாம் சொல்ல முடியாது நம்ம அதை. அப்போ இருந்த வரைக்கும் வேண்டான்னு சொன்னவா தான் போகாதிருந்தவா தான் ஜாஸ்தி. அப்பேற்பட்ட மகாபிரிவாளுக்கு இதுக்கும் மீறி பக்தாலெலாம் அவள்கிட்ட வச்ச ஒரு பக்தியினால அங்கங்கே அங்கங்கே அந்தந்த ஊரில் அந்தந்த க்ஷேத்திரத்தில் அந்தந்த ஏரியாவில் பெரியவாளுக்கு பூஜை நடந்துட்டுருக்கு, அனுஷ பூஜை நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி சின்ன ஸ்கேலில் ஆரம்பித்து டெக்சாஸுங்கிற இடத்துல அந்த ஹியூஸ்டன்கிற ஒரு க்ஷேத்திர ஒரு சிட்டியில் சுகர்லாண்டுன்னு ஒரு சின்ன ஒரு வீதி மாதிரி இருக்குது, தெரு மாதிரி இருக்குது. இன்றைய தினம் பார்த்தோம்னா கார்த்தால கணபதி ஹோமம், ஆபகந்தி ஹோமம், சுதர்சன யஜ்யம், மகாபரிவாள பிரீதியாக உபனிஷத்து பாராயணம், இதெல்லாம் பண்ணிவிட்டு சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறரை வரைக்கும் அந்த ஊரில் பெரியவாளுடைய ஃபோட்டோவை வச்சுருந்து அலங்காரம் பண்ணி ஹரஹர சங்கரை சொல்லிட்டு சாமசீகரம் பண்ணுன்னு இன்றைக்கி வந்துட்டுருக்கா. அந்த ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்து நின்றுட்டுருக்கா, அவளுக்கு என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு புண்ணிய புருஷாக நடந்துட்டுருக்குன்னு புரிஞ்சுட்டுருக்க அவளுக்கு, அர்த்தம் தெரிய வேண்டாம், அங்கே உட்காந்து கண்ணால் பார்த்தா போகிறோம், அந்த படம் நம்மளை பார்த்தா போகிறோம், தானாக வரும், அதுதானே இந்த இடத்துல ரகசியம் தானே, பெரிய மேஜிக்கே இதுதானே இந்த இடத்துல. அப்பேற்பட்ட எல்லாரையும் உள்ளடக்கி வச்சவா மகாபிரிவா. அந்த மகாபிரிவாளுக்கு நம்ம இன்றைய தினத்தில் உசந்த ரீதியாக எல்லா விதமான ஆதரவும் நடந்துட்டுருக்கீங்க, சதுர்த்தி ஆரம்பித்து, ஷஷ்டி ஆரம்பித்து, கிருத்திகை ஆரம்பித்து, பிரதோஷம் ஆரம்பித்து, அப்புறம் ஆஞ்சநேயருக்கு ஆரம்பித்து, ஒன்று பாக்கியில் நடந்துட்டுருக்கு. இது எல்லாமே நன்னா நடந்ததுன்னு சொல்லியாச்சா, இது நடந்தால் நடந்தா தான் அது நன்னா நடந்தால் சொல்லலாம் நம்ம. அப்போ ஏற்பட்ட பெரியவாள் பிரீதியான விஷயம் இல்லையா. பகவான்கள்லாம் வந்து அபரோக்ஷமான தேவதைகள், இப்போ புள்ளியால் பார்த்ததில்லை, நேரே முருகனை பார்த்ததில்லை, சிவனை பார்த்ததில்லை, பெருமாள் நேரம் பார்த்ததில்லை, விக்கிரகம் பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் எல்லா தேவதையும் உள்ளடங்கிய மகாபெரிவாள் நம்ம நேரம் பார்த்துருக்கோம். ஒரு வித்தியாசம் அதுதானே இதில், எல்லாமே உசந்தது தான், அது பரோட்சம் இது பிரத்யக்ஷம். அப்பேற்பட்ட மகாபெரிவாள் நினைக்கிறது கூட புண்ணியம். நம்மளாம் என்ன சொல்கிறது, ஏன் நடக்கிறதுன்னு கேட்டால் ஒன்று சொல்லலாம், ஒன்றே ஒன்று சொல்லலாம், நடக்கிறதுன்னா புண்ணிய பலம் இருந்தால் தான் நினைக்கும். அதெல்லாம் நடக்கவோ அவளை பற்றி பேசவோ, பேசும்போது விஷயத்தை உள் வாங்கிக்கிறதுக்கோ நடத்தி வைக்கிறதுக்கோ எல்லாம் வந்து உட்கார்றதுக்கோ புண்ணியம் இருந்தால் ஒழிய நடக்காது. டிவியில் எத்தனை ப்ரோக்ராம் இல்லை பார்க்குறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு, ஏன் நம்மளாம் இங்கே உட்காந்துருக்கோம், வயசாச்சுன்னா மட்டும் வந்து உட்கார நினச்சிட்டு இருக்காதீங்க. யாரோ சொன்னால் எல்லாம் வயசாக எடுத்து வந்து உட்காந்துருக்கான்னு சொன்னால் கருத்தை நான் ஏற்க முடியல, நான் உபாத்தியம் பார்த்துட்டு இருந்தேன் பத்தியாளா, எனக்கு தெரியும் போலியோ, பேசுகிறவாள்லாம் எல்லாரும் வந்துடுவாள், இங்கே வந்து சுவாமி உட்காந்து வச்சுருவார இல்லையா. இப்போதாவது நம்ம வந்து உட்காந்துருக்கோம்னா பெரியவாள் நம்மள்ட்ட வச்ச கருணைன்னு சொன்னால் மிகையாகாது. எல்லாத்துக்கும் மேலே நடத்துறவாளுடைய எண்ணங்கள், அவளுடைய ஜாதகத்தில் உள்ள அந்த சக்திகள் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் நம்மளை உட்காந்து வச்சுருக்கு. ஆமாம், ஒரு நல்ல ட்ரெயின் போகிறதுக்கு தூங்காதுக்கு ஒரு வண்டி ஓட்டி ஆகணும், ஃப்ளைட்டு வந்து கிளாஷ் ஆகாமல் போய் சேர்றதுக்கு பைலட் உட்காண்டாகணும், நல்ல சமயக்காரம் வந்திருப்பான், 100 சிஷ்யா இருந்துருப்பான், நிறைய வாங்கி போட்டுருவா, மணிக்கசமாக வாங்கி போட்டுருவா, அந்த பால் பாயசம் சரியாக அமையறதுக்கு சரியான குக்கு இருக்கணும், இங்கே எத்தனை பார்த்துட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து இதெல்லாம் சொன்னால் தான் புரியும், இதெல்லாம் சொல்ல வந்தேன் இப்போ, இதெல்லாம் பேசி உபன்யாசம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு, இதெல்லாம் சொன்னால் தானே புரியும், அதுதான் சொல்கிறேன் இப்போ. ஆக தலைவன் ஒத்தம் சரியாக இருந்தான்னா தான் சரியாக நடக்கும். லௌகிகமாக வந்து லௌகிக தலைவர் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கா, அது ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாக ஆக்கிறதுக்கு எத்தனை பேர் இருந்துட்டு இருப்பார். நமக்கு தான் கிடைச்ச பாக்கியம் தான்,
நான் சும்மா சும்மா பேரெல்லாம் சொல்லி திருஷ்டி போட வைக்கல, இங்கே நடத்துகிற பேரை சொல்ல விரும்பலடா, திருஷ்டி வர வேண்டாம் நினைக்கிறேன். நீங்கள்லாம் வந்து உட்காந்துருக்கீங்களே, பார்த்துட்டுருக்கீங்களே, கண்ணத்தில் போட்டுருக்கீங்களே, நமஸ்காரம் பண்ணுறாளே, இதெல்லாம் அவளுக்கும் பெரிய ஆசீர்வாதம், நடத்துகிறாங்க பெரிய ஆசீர்வாதம். இதெல்லாம் மிகைப்படுத்தி பேசுறது இல்லவே இல்லை, கொஞ்சம் நாள் புரிஞ்சுக்கும். நம்ம மைத்து வந்து எதுவும் பேச மாட்டேன். மனசுக்கு இஷ்டமில்லாத உடன்பாடு இல்லாத விஷயத்தை ஸ்ரீராம் ராமசாஸ்திரி பேச மாட்டேன்னே, எனக்கு தேவையா? நூற்ற கிளாப்பெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் திருப்பி விஷயம் நினச்சிக்காதீங்கோ, எனக்கு நூற்றில் திருப்திப்படுத்தணும். திருப்திப்படுத்தி பேசினா வாழ்க்கையில் வாழ முடியுமா? இன்றைக்காவது எத்தனை திருப்திப்படுத்திட்டு போகணும் சொல்லுங்க. நீங்கள் உள்ளத்தை பேசணும், சரியாக பேசணும், சரியாக பேசுகிறத சரியாக புரிஞ்சுக்கணும், சரியாக புரிஞ்ச விஷயத்த சரியாக இன்னொருத்தர சொல்லணும். இங்கே இல்லை எந்த தப்பு ஆச்சுன்னா அப்புறம் தப்பு தப்பாக ஆகிடும். ஆகவே நம்மளாம் நிறைய புண்ணியம் பண்ணிருக்கோம். எல்லா மனுஷனும் வந்து இங்கே பாட்டு பாடுறவா, கதை சொல்கிறவா, டான்ஸ் ஆடுறவா, நாமசங்கீதம் பண்ணுறவா, கதை சொல்கிறவா, எத்தனை பேர் வந்திருக்கா? ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு என்னது ஒரு ஓல்டேஜ் ஹோமுக்கு வயசாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு சாப்பாடு போட்டால் போகிறோம் சொல்லிட்டுங்க. சாப்பாடு போட்டால் கொடுத்து அவளை கவனிச்சுட்டு எலக்ட்ரிசிட்டி பார்த்துட்டு இருந்தால் போகிறாங்க. பூஜை ஜபோ ஹோமோ அபிஷேகம் ஆராதனை ஏன் வேணும்? எங்கேயாவது பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே அவளுக்கு தேவையில்லையே, அவளுக்கு அவளுக்கு தேவை, அதெல்லாம் தேவையில்லை. இவர்கிட்ட மாமா பேஷண்ட் இருப்பார், தற்செயலாக ஆரம்பித்தேன், நல்லா லக்னத்தில் வந்து அண்ணா வந்து இது பண்ணி வச்சா, பூமி பூஜை பண்ணி வச்சா, உயர்ந்த விஷயம் தானே. ஒருத்தர் வந்து கலந்துட்டுருக்கான் சொன்னாக்க, ஒரு பூஜையில் ஒரு வைபவத்தில் ஒரு காரியத்தில் அந்த காரியம் சரியாக ஆயிடுத்து அப்படிங்கிறதுக்கும் நன்மை ஆக போகிறது அப்படிங்கிறதுக்கும் ஒரே ஐ விட்னஸ் மகான்கள்லாம் வந்து அதில் சேர்ந்துக்கணும். ஒரு பூஜை பண்ணும்போது அத்தியனம் பண்ணவா, சாஸ்திரம் வாசியவா, நாமசிங்கத்தனம் பண்ணுறவா, உலகத்துக்காக வேண்டி எந்த விதமான சௌக்கியத்தையும் எதிர்பார்க்காததுக்கு தர்மத்தை சொல்கிறவா, அவளாக ஒருத்தர் வந்தாச்சுனாக்க அது பூர்ண வெற்றின்னு அர்த்தம் முடிவு பண்ணிக்கலாம். இது என் கருத்து இல்லை, பெரியவாள்லாம் சொன்ன கருத்து இது. அந்த மாதிரி பிரேமியண்ணா வந்து எத்தனை பாகவதம், எத்தனை ராமாயணம், எத்தனை எத்தனை ஆமாம் கொஞ்சமாக நஞ்சமாக எல்லாரையும் பாட வச்சு, எல்லாரையும் பாராயணம் பண்ண வச்சு, இந்த மாதிரி உட்காந்துக்கிற மாதிரி எல்லாம் ஒருத்தர் வாசிட்டுருப்பா, எல்லோரும் வாங்கி வாசிப்பா பாகவதத்தெல்லாம். ஒரு அக்ஷர வாயில் நுழைஞ்சிருமா பாகவதம், மந்திர வாயில் வந்துருமா அது? எல்லாரையும் உட்காந்து வச்சு அகில பாரதிய சத்குரு சேவா சங்கத்துக்கு பிரேமியண்ணா பிரசிடெண்ட். பாம்பேயில் நான் நிறைய பார்த்துருக்கேன், எல்லா ஹால்லையும் எல்லாம் பண்ணி வச்சுருப்பா. அது ஓவர் ஃப்ளோ ஆகி இடம்லாம் இல்லாதக்கு இப்போ ரோட்லாம் உட்காந்துட்டு ஸ்க்ரீன்லாம் போட்டு கதை கட்டு போடணும். நிறைய உண்டுங்க இங்கேருந்து வருவாங்க, லீவ் போட்டு வந்து பத்துலாம் உட்காந்துருப்பாங்க. அந்த மகான்கள்லாம் வந்து ஆரம்பித்து வச்ச ஒரு புண்ணிய க்ஷேத்திரம் இல்லையா, எப்படி வேணால் போகும்? அது சாதாரணமாக மழை வராமல் போகிறதோ லைட்லலாம் போகிறதோ அது உலகமாக நடந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் சரி பண்ண ஒரு மெஜிஷியன் கிடையாது அவர், அவர் சக்தி இங்கே காமிச்சுட்டுருப்பார். கேட்பா சில பேர் ஒரு ரெண்டு குறைகள் இருக்கோலையோ அதெல்லாம் எப்படி வந்ததுன்னு கேட்பேன். அது எங்கே இருந்தாலும் அவரே ஒருத்தர் போகிற கார் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிடுது, பெரிய பிரேமி என்ன போகிறதோ கார் ஆக்சிடென்ட் ஆகிடுது ஒரு இடத்துல. அதெல்லாம் வந்து யாரும் என்ன தோணும், அதாவது சத்புத்தியாக உள்ளவாளுக்கு எதார்த்தான்னு புரியும். பேத பேசுறது இல்லையோ, மதிஷ்டமே சுமதிஷ்டமே, பகவானே புத்தியை கொடு, உனக்கு நல்ல புத்தியை கொடு, மதிஷ்டமே சுமதிஷ்டமே அப்படிங்கிறத சில இயற்கை விஷயங்கள்லாம் யாரும் சரி பண்ண மாட்டா. இதுக்கெல்லாம் மீறி ஒன்று புரியும், இதெல்லாம் இருந்தால் யாராக இருந்தாலும் வரும், இது ஒன்றும் பண்ண முடியாதுன்ற கோலியோ அதை பெரியவா புரிய வைப்பாங்க. மகாபிரிவாள் கன்னியாபுரம் வந்துருத்து இவருக்கு ஜெயேந்திர சரஸ்வதிக்கு மகாபிரிவாளுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் பயத்தில் தான் ஆப்ரேஷன் வந்துருத்தோம். சந்தர்ப்பத்தில் மகான்கள் தான் ரமண மகர்ஷிக்கு கேன்சர் வந்துடுத்து, அதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கும், சரீரம் வந்து போயிட்டு இருக்கும், ஜலதோஷம் வரும், ஜுரம் வரும், கடிச்சு விழுவோம். இதெல்லாம் அழுக்காக பண்ணுற பூஜை, பண்ணுற பூஜை எல்லாமே ஒன்றே ஒன்று தான், எதுவாமே எதுவுமே நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுக்கும் அவள் நம்பியாசன்ன நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து நல்லத்துக்காகனு புரிய வரும். அதுதான் பண்ணுவாழை தவிர, இல்லை மேலே மேலே தப்பு பூஜை போன வாழ் கும்பாஷத்துக்கு பேருந்து ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்தேன் வரத்தையே முட்டின்னு விட்டேன்னாக்க, நீ கொடுத்த ஐநூறுரூவாயை முட்டின்னு இருக்க, நீ தப்பிச்சிருக்கீங்க அதை நினச்சிக்கோ எடுத்தபடியா, அதோட போச்சோலியோ. இந்த மாதிரி சத்விஷயங்கள்லாம் புரிய வரும். மகான்களுடைய சம்சர்க்கம் இருந்ததுனாக்க சத்சங்கம் இருந்தால் அதெல்லாம் புரிய வரும். எல்லா விதமான சத்சங்கத்திலையும் இருந்துட்டு எல்லாத்தையும் புரியுற மாதிரி உள்ள சத்சங்கம் நம்ம சத்சங்கம். எல்லாரும் சொல்கிற விஷயம் அது, யாராக மறுப்பாளாத கரெக்டாச்சுன்னா இந்த ராவுஜி உட்காந்துருக்காரு, ஆறாச்சா டக்குன்னு வந்துடுவோம், சகசிரம் சொல்ல வந்துடுவாருங்க. அது மாதிரி வெள்ளிக்கிழமை லலிதா சகசிரநாமம், செவ்வாய்க்கிழமை ராகுல் அண்ணா ஒன்றே பூஜை, யாராக சொல்லியா பண்ணிட்டு இருக்க, ஒருத்தர் பண்ணுறது அவள் எங்கெல்லாம் போகிறாளோ யாரையெல்லாம் பார்க்குறாளோ
அவாட்டு யாரெல்லாம் பேசுறாளோ, யார்கிட்ட இவாள்லாம் பேசுறாளோ, அவ காத்து எங்கெல்லாம் படுறதோ அங்கெல்லாம் சௌச்சம் வருதுன்னு இருக்கு சாஸ்திரங்கள்ல. அதனாலதான் கோவில் அவ தரிசனம் பண்ண சொல்றோம். கோவில் சுவாமி ஆத்துல இருந்துட்டு இருக்கார், கோவில் போயணும். ஏன் தெரியுமா, அங்க போறவாள்லாம் அந்த 2 hours ஆகுது, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர நம சிவாய ஹரே ராம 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 ஹரே ஹரே சொல்லிட்டு இல்லையா, அந்த சப்த பிரம்மங்கள்லாம் இங்கே ஒழிச்சு அங்கே இருந்துட்டு இருக்கோம். அங்கே போகிறத அந்த விஷயங்கள்லாம் நம்மள்ட்ட அஃபெக்ட் பண்ணி நம்மளை சத்த ஆக்கிறதா கோவில் அதுக்காக போயிடணும். இன்னொன்னும் நம்ம அன்னைக்கு சொன்னேன்னு, நம்மள்ட்ட உள்ள தபஸ்லாம் வந்து கண்ணால் பார்த்து சாமிட்டு கொடுத்தாடணும், அதுக்காக போயிடணும். ஆகவே கோவில் அவசியம். எல்லாத்தையும் சுவாமி இருந்துட்டு இருக்கார். அந்த சித்தாந்தம் வேறே, சுவாமி அங்கே எல்லார்ட்டும் சொல்லுவா, நான் மனசு தான் காரணம், நான் சுவாமி மனசில் வச்சுட்டு இருக்கேன், நான் அங்கெல்லாம் போகிறது இல்லைன்னு இவன் போகாதுக்கு ஒரு விஷயம் சொல்லுவான். நமக்கு அது தெரியாது, ஏன் சொல்கிறான்ட்டோ, யாரும் ஏமாத்துற வழி இது. நீ நடக்காமல் இருந்துட்டுருக்கியா, பார்க்கிங் போகாமல் இருந்துட்டுருக்கியா, சினிமா தேட்டர் போகாமல் இருந்துருக்கியா, ஆர்கெஸ்ட்ரா போகாமல் இருந்துருக்கியா, அங்கே சொல்ல இந்த சமாச்சாரத்தை யாரும் கோச்சிக்கல நான். ஆக கோவிலில் போயிடணும். சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஏகணும், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஏகணும். காதில் நல்ல சப்தம் கேட்கணும், காது வழியாக போய் அது சுத்தியாகிட்டு இருக்கு. ஸ்பரிசம் தொடும்போதோ சுற்றி போகிட்டு இருப்போம், கீழே அதாவது தூண்டு அதாவது சாமி இருந்துட்டு இருப்பார், தொட்டு கண்ணில் கொண்டு ஒத்துப்போங்க. சப்த ஸ்பரிசம் ரூபம் கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம், சிலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். சிலையை சிலையாக பார்த்தா சிலை, பகவானை பார்த்தாலே பகவான், ஆனால் எப்படி பார்த்தாலும் பகவான் தான் அது, கண்ணுன பார்க்கறது. சப்த ஸ்பரிச ரூபம் ரசம், மூக்கில் வந்து சுவாசிக்கிறோமே ரசம்னா, தீர்த்தம் வாங்கி சாப்பிட்றோமே, பிரசாதம் வாங்கிக்கிறோம், பஞ்சாமிரதம் வாங்கிக்கிறோம், புண்ணிய தீர்த்தம் வாங்கிக்கிறோம், உள்ள படுகிற மூலியோ தீர்த்தம் ரசம் கந்தம் நல்ல சுகந்தங்கள். சுவாமிக்கு சாத்தின சந்தனம், சுவாமி காமிக்கிற ஊதுபத்தி, சுவாமிட்டு எறிகிற விளக்கினுடைய அந்த ஜோதி வந்து அணையர்த்த ஒரு வாசனை வருமே, அந்த வாசனைகள் புஷ்ப வாசனைகள், இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தம் எல்லாத்தையும் சுத்தி ஆக்கிறது நமக்கு தெரியாதுக்கே. ஸ்பெசிஃபிக்காக பண்ண வேண்டாம், அதுவா மூக்கு வந்து தன் வேலையை செய்யும். என்ன பண்ணும், உள்ளே போகிறதே நல்ல ஆசனை. கண்ணு வந்து தன் வேலையை செய்யும், கண்ணை பார்த்துட்டு இருக்கோம், கண் வழியா மூக்கு வழியா காது வழியா தொடர வழியா நாக்கு வழியா எதெல்லாம் உள்ளே போகிறதோ அதெல்லாம் பாபங்கள்லாம் முதல்ல போகிறது. முதல்ல பாபத்தை போக்கும், போய் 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 கூட இருந்து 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 பாபத்தை போக்கி போக்கி அது ஃப்ரெஷ்ஷாக ஆச்சுனாக்க அப்புறம் புண்ணிய பிராப்தி. முதல் ஸ்டெப் வந்து, முதல் ப்ராசஸ் வந்து பாபத்தை க்ஷயம் பண்ணுறதான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கனாக்க அது உள்ளே வந்து க்ஷேமத்தை கொடுத்துட்டுருக்கு. முதல்ல பண்ணுறது வந்து வியாதிக்கு சாப்பிட்ற மருந்து, ரெண்டாவது ப்ராசஸ் வந்து வியாதி போனப்புறம் உணவுக்கு சாப்பிட்ற டானிக்கு. இதெல்லாம் மகாபிரிவா அழகாக பேசியிருக்காதெல்லாம், நானும் ஒன்று பேசவே இல்லை. இதெல்லாம் அவள்கிட்ட இருந்து ஒரு 10 வருஷம் அவள் சாப்பாடு, அவள் பழையது, அவள் பால், அவள் டிஃபன், அவள் மாற்றி மாற்றி அவளை எங்களுக்கு இந்த படம் இப்போ ரிசவுண்ட் வச்சுட்டு இருப்போம், பார்ப்போம். வாத்தியார் சொல்லுவாள், ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர விழுவோம். வாத்தியார் பசிக்கிறது, வாத்தியார் எங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுக்கு எத்தனை வித்யார்த்திகள் தயார் பண்ணி, வேதத்தை தயார் பண்ணி மகாபிரிவா எத்தனை இடத்துல மகாபிரிவாளை பெருமை வந்து வேதத்தை உத்தாரணம் பண்ணதுனால தான் மகாபிரிவா பிரிவா. அது வேதம் எத்தனைங்கிறது நல்லா புரிஞ்சால் தான் மகாபிரிவாளை புரிஞ்சு போனோம். அப்பேற்பட்ட உயர்ந்த வைபவம் நடந்துட்டுருக்கு. இதை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணலாமோன்னு என் அபிப்பிராயம். நம்மளாம் இங்கே தான் உட்காந்துருக்கோம், வெளில மனுஷா ஒருத்தரம் வர வேண்டாம்ண்ணே, இவாளே போ, நம்ம உள்ளவாளே போகிறோம். இங்கே இன்னும் விசேஷமாக ஹோமங்கள்லாம் பண்ணி, பாதகந்தி ஹோமம் பண்ணி, நல்ல புத்திக்காக பசங்கள்லாம் பேரம் பேத்திகள்லாம் அங்கங்கே இருந்துட்டுருக்கா. அவள்லாம் வந்து நன்னா படித்து நன்னா முன்னுக்கு வந்து நல்ல சத்குணங்கள்லாம் கிடச்சி, நல்ல ஒழுக்கம் கிடச்சி, மேலே மேலே வந்து தெய்வ சிந்தனை ஏற்பட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட நிறைய இருக்குது. ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுட்டுருக்கோம் இங்கே, இது தெரியாதுக்கு வெளில சுற்றின்னு இருக்கோம். என்னத்தை கொடுமையாக நினைக்கும் போது எங்கள்கிட்ட நம்மள்ட்ட என்ன இல்லை, வெளியிலே போகாதீங்க ஆத்திரையே இருந்துட்டுருக்கு. இப்போ பூஜை ஃபாது கோவில் வர அந்த வழியை வந்து கொடுத்தீங்க. அப்பேற்பட்ட வைபவத்தை இன்னும் கொஞ்சம் பெரிவாக்கிறப்பினால குட்டியாக ஆரம்பித்த அந்த சமாச்சாரம் தான் இன்றைக்கி சுகரில் அண்ணே பெருசாக பண்ணிட்டு இருக்கா. கணேஷ் ரகுன் பேசிட்டு இருந்தாரு, நீங்கள் ஞாபகம் இருக்கா பேசிட்டு இருந்தாரு. நான் சொன்ன குடும்பம் வச்சுட்டு வருவர், நான் சொன்னேன் மீசை வச்சுட்டு இருந்தார் பாவை கவுத்து போட்ட மாதிரி. என்னன்னா எனக்கு பார்த்தா இந்த பாவை கவுத்து போட மீசை வந்து கண்ணேன் சொல்லுங்கோ தேவரீர்னா டெக்குன்னு மறுநாடத்தில் வந்துட்டாங்க. இங்கே நடந்துட்டுருக்கா நீ ரொம்ப நல்லா இருந்துட்டுருக்கா. அதாவது இது நான் பேசலை, பெரியவான்னு சொல்லியாச்சுன்னா அந்த வார்த்தைக்கு உள்ள மேஜிக் இருக்கோ இல்லையோ, அந்த வார்த்தைக்கே அத்தனை பெருமையாது. ஆக குட்டியாக ஆரம்பித்த சமாச்சாரம் சுகர்லேண்டில் பெருசாக நடந்துட்டுருக்கு. நியூஜெர்சியில் வந்து பெரியவாளுக்கு பாணி என்ன மண்டபம் சொன்னதுக்கு மணிமண்டபம் தயார் பண்ணுறாங்க நியூஜெர்சியில். எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான் அது.
ஆக பெரிபாளுக்கு போக வேண்டாம் நினைச்சா கூட பக்தாள்லாம் வச்ச வைராக்கியம் பக்தியினால இப்ப அவளே போய் அங்க உட்காந்துருக்கா. எல்லாரும் நல்லா படிச்சவா, எல்லாம் நல்ல சிந்தனை உள்ளவா, சும்மா பேசி கீசி ஏமாத்தி மெஸ்பரிசம் பண்ணி யாரும் அவளை ஏமாத்தல. நல்லா முடிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி ஏமாத்தலாம் மனுஷாவில, அழகா பேசி நிறுத்தி பேசி அழகா சுவிக்க ஸ்வீட் ஸ்வீட்டா பேசி பயக்கலாம். அப்படிலாம் யாரும் பயக்கல, ஒருத்தரும் மயங்கவும் இல்லை. நல்ல சிந்தனை உள்ளவா தான் அங்கே இருந்துட்டு இருக்கா. அதே மாதிரி நம்ம ஏன் அமெரிக்காவே போனோம், இங்கேயே பண்ணலாமே எல்லாத்தையும். இடம் இல்லையா, மனுஷா இல்லையா, பக்தி சிரத்தை இல்லையா, புஷ்பம் இல்லையா, சுவாமி இல்லையா, மனுஷா இல்லையா, என்ன இல்லை, எல்லாம் இங்கே இருந்துட்டு இருக்கோம். இப்போ சொல்லியிருக்கேன், சொல்லலை. பெரியவா பாதுகையில் பெரியவாளுட்ட என்னுடைய இஷ்டத்தை வந்து சமர்ப்பிச்சிருக்கேன். பூ புஷ்பத்தை போட்டிருக்கேன். மேல் கொண்டு யார் இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் நடக்கணும். அது என்னைக்கா அவர் ராமநாத சாஸ்திர ஊரில் இல்லைங்களோ அப்படி பட்டா நிற்கப்படாது. அன்றைய தினமாவது படத்தை வச்சு ஒரு பூஜையை புஷ்பத்தை போட்டுட்டு ஒரு தூபம் தீபம் நியோஜி காமிச்சுட்டு ஏதாவது தாமசிங்கத்தில் பாவிட்டால் போகணும். ஒன்றும் இல்லாதிக்கு அதுவும் மனுஷ பூஜை தான். அது இந்த தெரிவு சென்று மேற்கொண்டு வந்திருந்த எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், தெய்வ சந்திரைகள், அதனால பகவான்கிட்ட தேவதா சந்திரைகள்லாம் இருந்து எல்லா க்ஷேமத்தை அடிமடியாக பகவான்கிட்ட பிரார்த்திச்சுண்டு ரெண்டு வாரத்துக்கு பேசுவோம். மாமி எடுத்து பாடுறேன் இருக்கா. மாமா இவ்வளோ பெரிய பிரவச்சனம் பேசி நீ முடித்த பிறகு நான் அடியேன் ரெண்டு வார்த்தை பேசுறது அப்படிங்கிறது வந்து உகந்ததான விஷயம் இல்லை. இருந்தாலும் அவருடைய ஆக்ஞா பார்த்துருக்கணாங்க, சரியாக ரெண்டு வார்த்தை பேசிட்டோம். அடுத்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுறதுக்கு மாமி ரெடியாக இருந்துருக்கா. அவள்கிட்ட மயக்க கொடுத்துட்றேன். இந்த ரெண்டு வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி இந்த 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 இடம் போகிற இப்போ ஒரு பக்தி மயமாகவும் ஒரு உணர்வு ரீதியான ஒரு பக்தி, இனம் புரியாத ஒரு பக்தி குடிகொண்டிருக்கு. இன்னும் வேறு வடிவத்தில் அறிவியல் ரீதியாக சொல்லணும்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லலாம். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப நிரம்பி அப்படி ததும்பி இருந்துருக்கு அப்படியே. ஸோ எல்லாருடைய முகத்துலேயும் அது தெரியறது, இந்த இடத்துலையும் அப்படியே அப்படியே பிரம்மிங்காக வந்துட்டுருக்கு. ஸோ அதை அமைதியாக அதை அனுபவிச்சுட்டு தொடர்ந்து மேலும் மேலும் அவர் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக ஒரு விஷயம் செஞ்சாலே அதுக்கு ஒரு பவர் உண்டு. மனுஷ பூஜைன்னு ஒன்று ஆரம்பித்தாச்சு, அது தொடர்ச்சியாக எப்படி முடியுமோ அப்படி, சின்ன ஸ்கேலோ பெரிய ஸ்கேலோ செய்யணும் அப்படிங்கிறதான் அதில் விஷயம். அவர் சொன்ன மாதிரி அவர் அண்ணா இருக்கிற அன்றைக்கி ரொம்ப வெகு விமர்சையாக அப்படி செய்வோம். இப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் பொறுப்படுத்துட்டு அவர் ஒரு தூபதீபம் காமிச்சிட்டு நாம சங்கீர்த்தனை பண்ணிட்டோம் அதை விடாமல் தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல தெரிவிச்சுட்டு மைக்கை வந்து ஜானகி மாமிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். தேங்க்யூ. அவதரித்த கருணை பெருங்கடலே காலடியில் அவதரித்த கருணை பெருங்கடலே நின் காலடியே தஞ்சமென்று காலம் கழிக்கலானேன் காலபயம் தீர்த்து காலபயம் தீர்த்து கடுகியே வந்து எந்தன் காலடி ஓயோ முன்னே நின்றன் காலடி சேர்ப்பிப்பாயே காமகோட்டி மட்டேஷானம் காமகோட்டி சமானாங்கோ காமகோட்டி
ஃபலப்ரதம் காமகோட்டிம் நதோஸ்மிஹௌ ஜகதாம் குருவர்யம் ச காமகோட்யாதிபம் சிவோ ஜகதாம் குருவர்யம் ச காமகோட்யாதிபம் சிவோ ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர தேசிகேந்திரம் தம் உபாஸ்மஹே சர்வஜ்ஞ பீடே பாஸ்வந்தம் சஜயேந்திர சரஸ்வதி சர்வஜ்ஞ பீடே பாஸ்வந்தம் சஜயேந்திர சரஸ்வதி ஸ்ரீமத் சங்கர விஜயேந்திர சரஸ்வதி ச நமாமி சரத சதம். தொடர்ந்து சிறிய பாடல் ஒன்று நம்ம பெரியவா ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி பெரியவா நம்ம மகா பெரிவாளை பற்றி பண்ணின பாடல் அது. பஜரே குருநாதம் பஜரே குருநாதம் மானச பஜரே குருநாதம் மானச பஜரே குருநாதம் ஹே மானச பஜரே குருநாதம் மானச பஜரே குருநாதம் பஸ்மருத்ராக்ஷாதி அலங்கிருத ஷரீரம் பஸ்மருத்ராக்ஷாதி அலங்கிருத ஷரீரம் பில்வமால்யாதி அலங்கிருத சிரசம் பில்வமால்யாதி அலங்கிருத சிரசம் பஜரே குருநாதம் மந்திரமகாமணி மந்திரஸ்வரூபம் மந்திரமகாமணி மந்திரஸ்வரூபம் பிரணவபயோதர பிரணவஸ்வரூபம் பிரணவபயோதர பிரணவஸ்வரூபம் பஜரே குருநாதம் மந்தஹாச முகம் மந்தாட்ச வீக்ஷணம் மந்தஹாச முகம் மந்த அக்ஷ வீக்ஷணம் ராஜாதிராஜம் ஜகத்குரு ரூபம் ராஜாதிராஜம் ஜகத்குரு ரூபம் ராஜாதிராஜம் காமகோட்டி ரூபம் ராஜாதிராஜம் காமகோட்டி ரூபம் ஜகத்குரு ரூபம் காமகோட்டி ரூபம் ஜகத்குரு ரூபம் காமகோட்டி ரூபம் ஜகத்குரோ ஜய ஜகத்குரோ ஜகத்குரோ ஜய ஜகத்குரோ ஜகத்குரோ ஜய ஜகத்குரோ ஜகத்குரோ ஜய ஜகத்குரோ சங்கர பகவத் பாத ஜகத்குரோ சங்கர பகவத் பாத ஜகத்குரோ ஜகத்குரோ ஸ்ரீ ஜகத்குரோ ஜகத்குரோ ஸ்ரீ ஜகத்குரோ பரமாச்சாரிய ஜகத்குரோ பரமாச்சாரிய ஜகத்குரோ ஜகத்குரோ
ஜய ஜகத்குரு ஜகத்குரு ஜய ஜகத்குரு ஜகத்குரு ஜய ஜகத்குரு ஜயத்குரு ஜய ஜகத்குரு ஸ்ரீ ஜயேந்திர சரஸ்வதி ஜகத்குரு ஸ்ரீ ஜயேந்திர சரஸ்வதி ஜகத்குரு ஜகத்குரு ஜய ஜகத்குரு ஜகத்குரு ஜய ஜகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி ஜகத்குரு சங்கர விஜயேந்திர சரஸ்வதி ஜகத்குரு ஜகத்குரு ஜய ஜகத்குரு ஜகத்குரு ஜய ஜகத்குரு ஜகத்குரு ஜய ஜகத்குரு ஜெய காஞ்சி காமகோடி சமஸ்த மகாஸ்வாமினஹ.